வாஸ்துப்படி ஒரு இடத்துல தவறான தெருக்கூத்து இருக்குது. அது தென்மேற்கு தெருக்கூத்து இருந்தாலும் சரி, வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து இருந்தாலும் சரி, தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து இருந்தாலும் சரி, இந்த 3 தெருக்கூத்துமே தவறான தெருக்கூத்து தான். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அமைப்பில் இருந்தீங்க அப்படின்னா, அதிலிருந்து வெளி வருவது தான் முதலும் வழி கடைசி வழியும் அதுதான். இன்றைய சூழ்நிலை தவிர்க்க முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு பிராயச்சித்தமாக பரிகார பொருட்களான பிரமிடு வைக்கிறது, வேல் வைக்கிறது, பிள்ளையார் வைக்கிறது, இல்லை வீட்டை சுற்றி செம்பு கம்பி பதிச்சு வைக்கிறது, இல்லை ராடு பதிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி பரிகார பொருட்கள் மீது போகாமல் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு, முழுமையாக நம்பிக்கை வச்சு கடவுளிடம் சரணடைஞ்சிங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த இடத்திலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பதற்கு மிக மிக வாய்ப்புகள் அதிகம். ஆனால் பரிகார பொருட்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை இழப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.